Hello guys, welcome to dhilukitchen. இன்னைக்கு நம்ம சிம்பிளான பனியாரம் கோதுமை மாவு வச்சு எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்போ மழை சீசன் போயிட்டு இருக்கு, கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்கு 250 கிராம் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு தேங்காய் பத்தையை துருவி சேர்த்திருக்கேன். 2 வாழைப்பழத்தை அரைச்சு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 1/2 டம்ளர் போல தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். 200 கிராம் அளவுக்கு வெல்லத்தை 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து பாக காய்ச்சி சேர்த்திருக்கேன். வெள்ளப்பாக வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு 3 ஏலக்காவை இடிச்சு சேர்த்திருக்கேன். இந்த மாவு 1 மணி நேரம் நல்லா ஊறட்டும். இந்த அளவுக்கு வர மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடாயில் ஆயில் சூடானதும் ஒரு குழிக்கரண்டி வச்சு கொஞ்சம் கொஞ்சமா பனியாரம் ஊற்றிக்கலாம். மிதமான சூட்டில் இந்த பனியாரம் ஊற்றி எடுத்துக்கோங்க. மாவை விஸ்க் வச்சு மிக்ஸ் பண்ண கஷ்டமா இருந்துச்சுன்னா மிக்ஸி ஜாரில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ 2 பக்கமும் நல்லா வெந்துருச்சு. கண்டிப்பா நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க.